ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இப்போ 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நாம் 1 கப் கொத்தமல்லி, 1 கப் புதினா, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 2 பிரிஞ்சி இலை, 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் மல்லி விதை, அதுக்கப்புறம் 1 கப் தயிர், 2 பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. வாங்க இதை வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. அது காஞ்சதுக்கப்புறம் 1 கரண்டி நெய், அப்புறம் 1 கரண்டி எண்ணெய் நம்ம சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நாம வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வந்தால் தான் உங்களுக்கு இந்த ஆனியனே உங்களுக்கு பிரியாணிக்கு ஒரு தனி டேஸ்ட் தரும். ஸோ இது பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறத்துக்கு வரதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த 2 வரமிளகா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் கொத்தமல்லி விதை, இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். இப்போ இது அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பிரியாணிக்கான பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இதையும் அரைச்சி வச்சாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா பொன்னிறத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்திக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லியும் புதினாவையும் நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் ஊற்றிக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கிளறிக்கோங்க. இப்போ நாம் 1 கரண்டி தயிர் சேர்த்திக்கலாம். சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சு சிக்கனை வேக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கனுக்குள்ளே வந்து எல்லா மசாலாவும் இறங்கும். நீங்கள் சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. பாதி வெந்துருச்சு சிக்கன். இப்போ நாம் வந்து அரிசி சேர்த்திக்கலாம். ஊற வச்சா அரிசி சேர்த்திக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம். கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பிளேட் வச்சு ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க தண்ணி. நம்ம வந்து குக்கர் மூடி வச்சு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தாவே போதும். உப்பு காரம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்புறமேல நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போ வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு அது ஒரு தனி ஃப்ளேவர் தரும். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் போயிடுச்சு. இப்போ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி ரெடி. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மசாலாவும் சூப்பராக. Do you like healthy food or do you like junk food? Do you like healthy food or do you like junk food?